வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நம்முடைய அன்புநதி யூடியூப் சேனலில் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பாடறிந்து ஒழுகுதல் என்ற செய்யுளை பாடல் வடிவமாக கேட்க இருக்கின்றோம். கேட்டு பாருங்கள் மாணவ செல்வங்களே. அதிக மதிப்பெண்களை பெற்று நீங்கள் யாவரும் வாழ்வில் உயர வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம். நன்றி மாணவ செல்வங்களே. நீடிக்கட்டும் நம் உறவு, நிலைக்கட்டும் இந்த நினைவு. ஆற்றுதல் என்பதொன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பேனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பேனப்படுவது தன் கீழை சேராமை, அறிவேனப்படுவது பேதையார் சொல் நோன்றல், செறிவேனப்படுவது கூறியது மாறாமை, நிறையேனப்படுவது மறைபீரர் அறியாமை, முறையேனப்படுவது கண்ணோடாது உயிர்வவள், பொறையேனப்படுவது போற்றாரை பொறுத்தல், பொறையேனப்படுவது போற்றாரை பொறுத்தல். லலலே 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 லலலே. நன்றி, வணக்கம்.